ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்குறது எப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா ஒரு எஃப்எம் பிளேயர். இந்த எஃப்எம் பிளேயரில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க ரொம்ப நாய்ஸாக இருந்துச்சு. அந்த எஃப்எம் பிளேயர் வந்து ரொம்ப நாய்ஸாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ எஃப்எம் ஃப்ரீக்வன்சி இருக்கு இல்லையா, எஃப்எம் ஃப்ரீக்வன்சி வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா 88 to 108க்குள்ள ஒரு 7 சேனல் இருக்குது. அந்த 7 சேனலுடைய சென்ட்ரல் ஃப்ரீக்வன்சி எடுத்து டிசைன் பண்ணப்பட்டதான் இந்த ஆண்டனா, இந்த டைபோல் ஆண்டனா. இந்த ஆண்டனால இருந்து ஒரு 5 மீட்டர் இல்லை 10 மீட்டர் கேபிள், நல்ல குவாலிட்டியான காப்பர் கேபிளை வந்து இதில் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த ஆண்டனா வந்து உங்களுடைய வீட்டினுடைய மாடியிலையோ இல்லை ஜன்னல் ஓரமோ நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அதனுடைய அதர் எண்டை கொண்டு வந்து இந்த எஃப்எம் பிளேயருடைய இந்த இடத்துல நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது இந்த ஆண்டனா மூலமா, இந்த டைபோல் ஆண்டனா மூலமா இதனுடைய சென்ட்ரல் ஃப்ரீக்வன்சி எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சென்ட்ரல் ஃப்ரீக்வன்சில இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அந்த கெயின் பிளஸ் அண்ட் மைனஸ் அந்த ஸ்டேஜில் வரக்கூடிய அந்த பேண்ட் விட்டு அப்படியே பூஸ்டப் பண்ணி இந்த கேபிள் மூலமா அப்படியே வந்து இந்த இதில் வந்து ரிசீவ் ஆயிடுது. இந்த எஃப்எம் ஆண்டனா இருக்குல்ல, அந்த ஆண்டனால் வந்து ரிசீவ் ஆகி உள்ள வந்து பூஸ்டப் ஆகுது. அப்புறம் ஐசி ஸ்டேஜ் இருக்குது, பூஸ்டர் எல்லாமே ஸ்டேஜ் இருக்கு, ரைட்டுங்களா. இதை வந்து உங்களுக்கு ஒரு நாய்ஸா இருக்கக்கூடிய ஒரு எஃப்எம் சேனல்ல, அதாவது வந்து 88 to 108க்குள்ள 7 சேனல்ஸ் இருக்குது. அந்த 7 சேனல்ஸுக்கு வந்து சில சேனல்ஸ் வந்து கெயினா இருக்கும், சில சேனல்ஸ் வந்து நாய்ஸா இருக்கும். ஏன்னா நீங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த பில்டிங், அந்த அட்மாஸ்பியருக்கு தகுந்த மாதிரி வந்து என்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத அந்த நாய்ஸா இருக்கக்கூடாது, எப்படி பூஸ்டப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த ஆண்டனா வச்சு உங்களுக்கு நல்ல விளக்கம் கொடுத்துருக்கிறேன். எப்படி பண்ணணும், எப்படி வந்து நீங்க வந்து இந்த ஆண்டனாவை பிளேஸ்மெண்ட் பண்ணினீங்கன்னா நீங்க வந்து அந்த 7 சேனல்லையும் நீங்க கிளாரிட்டியா நீங்க ரிசீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது ஒரு டீட்டெயில் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனி டைம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப்ல மொபைல் நம்பர் எல்லாமே இருக்குது, அட்ரஸ் இருக்குது, நீங்க எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் கிளாரிட்டி தரேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் நான் வந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும், ரைட்டுங்களா. ஓகே, நன்றி.